guys, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா ஸ்லீசிங் சேலஞ்ச் வீடியோ தான். என்ன ஸ்லீசிங் சேலஞ்ச் வீடியோன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வத்தல் மிளகா வச்சு குக்கிங் வீடியோ ஸ்லீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது வச்சுதான் நம்ம என்ன ட்ரை பண்ணி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு அடுப்பு பத்தி வச்சுக்கலாம். பத்த வச்சாச்சு. சட்டி எடுத்து வச்சிருக்கலாம். லோ இதுல வச்சிருக்கலாம். லோ மிளகாய் எடுக்கும் போதே மூக்கு கந்துற போல இருக்கு. கூடுதல் ஆகி போச்சு, நிறைய போட்டுட்டேன். இதுவரை எனக்கு ஒரு மூமெண்ட்டும் தெரியல. இப்பதான் காய்ஸ் கண் எரிய தொடங்குது. எல்லாருமே நம்ம வீடியோஸ் எல்லா வீடியோஸுமே சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருமே. ஏற்கனவே சளி வேற. சரி கேட்டுட்டே இருக்கீங்கன்னு சொல்லிதான் சரி பண்ணுவோம். ஏதோ பண்ணல போலியாச்சு. எனக்கு உள்ள இருக்க சளி எல்லாம் வெளியே வந்தது போலியாச்சு. அப்பா வேற ஸ்லீசிங் சேலஞ்ச் என்ன பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன ஸ்லீசிங் சேலஞ்ச் பண்ணலாம்னு சொல்லியும் சரியா. நிறைய கப்பிள்ஸ் வீடியோ சேலஞ்ச் வீடியோ எல்லாம் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருக்கு. எல்லாமே பாருங்க. அப்பா மழையில நனைஞ்சு ஏற்கனவே சளி வேற. மூக்கெல்லாம் அப்படி எரியுது. அப்பா கண்ணுல கண்ணீர் வருது. மிளவே கரைஞ்சு கறி கொட்டாவியாச்சு. அப்பா ஏற்கனவே சில்லி பொடி ஸ்னீசிங் செஞ்சு போட்டிருப்பேன். பார்க்காதவங்க இந்த இதுல வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஆனா இயற்கையா தான் தும்மல் வேற வைக்கணும். இப்படியெல்லாம் தும்மல் வேற வைக்க கூடாது. சரி நீங்க கேட்டீங்கன்னு சொல்லிதான். வேற கப்பிள்ஸ் வீடியோ என்னென்ன சாங் போடலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்சும் பண்ணலாம். மூக்கு பொடி வச்சு பண்ணியிருக்கேன். இந்த மிளகா வச்சு நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் சில்லி பொடி வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். வேற என்னெல்லாம் வச்சு பண்ணுவாங்க தெரில. தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்க. சரி गाइस, நீங்க சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப லெந்த் வீடியோவா எடுக்கல. பாத்ரூமே வெடிச்சிரும் போல இருக்கு.
ரொம்பல இருந்து வீடியோ எடுக்கல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன ஸ்லீசிங் சேலஞ்ச் பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.